Hello friends, welcome to ஆஹா சமையல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா ஒரு ஆர்கனைசேஷன் வீடியோ தான். இன்னைக்கு சமையல் வீடியோ கிடையாது, ஒரு ஆர்கனைசேஷன் வீடியோ. நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து ஆர்கனைஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இந்த ஃப்ரிட்ஜை வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணணும், நல்லா சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இனி நம்ம சேனலில் நிறைய ஆர்கனைசேஷன் வீடியோ, க்ளீனிங் வீடியோ இதெல்லாம் நான் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து 198 லிட்டர்ஸ், ஸ்டோரேஜ் வால்யூம் வந்து 188 லிட்டர்ஸ். சாம்சங் பிராண்டு தான் இது. ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து ஒரு டாப் கவர் நான் போட்டிருக்கேன். இது வீட்டிலே நானே தைச்சது, கடையில் வாங்கலை. அதேமாதிரி ஹேண்டிலுக்கும் ஒரு நம்ம கவர் போட்டிருக்கேன். இதுவும் வந்து நான் வீட்டிலே தைச்சது, ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். இதை நம்மளே வீட்டில் தைச்சோன்னா அது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்கும், நம்ம ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கலை, வீட்லேயே தைச்சோம் அப்படிங்கிறது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இது வந்து இந்த கேரோ ஹேண்டிலுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த ஃப்ரிட்ஜே நாங்கள் வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா 4 ஸ்டார் ரேட்டிங்கில் உள்ள ஃப்ரிட்ஜு, சாம்சங் பிராண்டு. இது வந்து இப்போ ஆனுவல் பெர் இயருக்கு வந்து 131 யூனிட்ஸ் தான் வந்து கரண்ட்டே ஓடும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா 2020 மாடல். இது வாங்கி 1 இயர் தான் ஆகுது. அதே மாதிரி இது வந்து ஹோம் இன்வெர்ட்டர்லேயும் கனெக்ட் ஆகும். கம்ப்ரஸர் வந்து 10 இயர் வாரண்ட்டி, டிஜிட்டல் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர். இது ஃப்ரிட்ஜ் மேலேருந்து வந்து ஒரு பிக்கி பேங்க் வச்சுருக்கோம், இது என் பொண்ணு வச்சுருக்கா. அப்புறம் ஒரு 2 பாட் வச்சுருக்கோம். இதில் வந்து ஒன்றுத்தில் வந்து டூத் பிக் வச்சுருக்கேன், இன்னத்தில் வந்து பென் வச்சுருக்கேன். பென் எதாவது நம்ம அர்ஜென்ட்டுக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இதில் ஒரு பென் வச்சுருக்கேன். அப்படியே ஒரு நோட் பேட் ஒன்று வச்சுருக்கேன். நம்ம அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது நம்ம காலி ஆகிடுச்சுன்னா நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஒரு நோட் பேட் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அதுக்கு பின்னாடியே வந்து ஒரு கவரில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். டிஷ்யூ வந்து வெளியிலேயே அப்படி நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அழுக்காயிடும், அதனால் நான் கவர் போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே எப்போதுமே நிறைய ஐட்டம்ஸ் வைக்கக்கூடாது, இவ்வளோ தான் வச்சுருப்பேன் நான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ஃப்ரிட்ஜோட ஓவர்வியூ காட்டிடுறேன். இப்படி தான் இருக்கும் என்னோடய ஃப்ரிட்ஜு. நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரீசர் செக்ஷனில் என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரீசரில் ஒன்றுமே இல்லை, வெறும் இதில் வந்து நான் தேங்காய் மட்டும் நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து இதிலே வாங்கிட்டு வந்த உடனே நம்ம இதுலேயே நம்ம போட்டு வச்சுட்டோம், கீரி எடுத்து போட்டு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் இது 10 நாள் ஆனாலும் கெட்டே போகாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், காலி ஆகிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. இதை காலி பண்ணிவிட்டு நம்ம புதுசாக நம்ம தேங்காய் வாங்கினாலும் இதை அப்படியே நம்ம இந்த மாதிரி தான் கீரி துருவி இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு நம்ம கெட்டே போகாது, ஒரு மாதிரி மஞ்சளாக வராது. இதில் இவ்வளோ தான் நான் ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். ஐஸ் க்யூப்ஸ்லாம் நாங்கள் வைக்க மாட்டோம். ஃப்ரீசர் செக்ஷன் அவ்வளோதான். கீழே வந்து சில்லரில் எப்போதும் போல் பால் தான் ஸ்டோர் பண்ணுவோம். இதில் அதுக்கு கீழே ஃபஸ்ட் ரேக்கில் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வந்து மேலே மட்டும்தான் மாவு நம்ம ஸ்டோர் பண்ண முடியும், கீழெல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு ஷெல்ஃப்லேயே வந்து இந்த பெரிய கண்டெய்னரில் நான் மாவு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஓவர் ஃபுட்லாம் ரொம்ப வைக்கக்கூடாது. அதனால் நான் இன்றைக்கி காலையில் வச்ச சாம்பார் மட்டும்தான் இருக்குது, இப்போ நைட்டு சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். அதேமாரி நான் இந்த ஷெல்ஃபுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து லைனர்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு ஏதாவது சிந்துனா கூட இதை மட்டும் தொடச்சிட்டா போதும், கீழே வந்து ட்ரே எல்லாம் அழுக்காகாது, நம்ம ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் அப்படியே புதுசு. நான் எப்படி வாங்கினோ அதேமாதிரி 1 இயர் ஆகுது நான் அந்த ஃப்ரிட்ஜு வாங்கி. ஆனால் நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் எப்படி நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த தட்டெல்லாம் வந்து அப்படியே ஒரு ஸ்க்ராட்ச் கூட வராமல் நம்ம இந்த லைனர் போட்டோம்னா நம்ம பார்த்துக்கலாம். அதேமாதிரி செகண்ட் ரேக்கில் என்ன இருக்குது, இவ்வளோ தான் வந்து ஃபஸ்ட் ரேக்கில் லெஃப்ட் ஓவருக்கு வந்து இந்த இடம் மட்டும்தான் நான் ஸ்பேஸ் கொடுத்துருப்பேன், ஏன்னா நான் லெஃப்ட் ஓவர் ரொம்ப வைக்க மாட்டேன். செகண்ட் ரேக்கில் பார்த்திங்கன்னா ஒரு 2 பேஸ்கெட் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பேஸ்கெட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ரொம்ப ஃப்ரூட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வாங்கிக்குவோம் அப்பப்போ. இன்னொரு பேஸ்கெட்டில் தக்காளி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நாங்கள் செகண்ட் ரேக்லேயும் வச்சுருக்கோம். தேர்ட் ரேக்கில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே வச்சுருக்கேன். இதுக்கு நான் ஸ்பெஷலாக ஆர்கனைசர் அப்படின்லாம் நான் எதுவுமே வாங்கலை, வீட்டில் இருக்கிறத வச்சு தான் நான் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான் ஃப்ரிட்ஜை. இது வந்து வீட்டில் இருந்த ட்ரே தான் இது. இந்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிற யூஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ் எல்லாமே, சேமியா,
மைதா, இது வந்து அவல், இதுவும் ஒரு சேமியா பாக்கெட்டு, அதுக்கப்புறம் ரவை, இதெல்லாம் வெளியில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து பூச்சி பிடிச்சிரும். அதனால் வந்து நான் என்ன செய்வேன்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு இந்த ட்ரேயில் நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். அப்புறம் இந்த அரிசி மாவு, இது வந்து பருத்தி கொட்டை. இந்த பருத்தி கொட்டையை வச்சு பால் எடுத்து எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறதும் நம்ம வீடியோவில் இருக்குது, நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். பார்க்கலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஓப்பன் பண்ண கோதுமை மாவு பாக்கெட்டு. இவ்வளோ தான் நான் இந்த ட்ரெயில் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 டப்பா வச்சுருக்கேன். இதில் வந்து ஒன்றுத்தில் கருவேப்பிலை வச்சுருக்கேன், ஒன்றுத்தில் வந்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், ஒன்றுத்தில் வந்து கொத்தமல்லி வச்சுருக்கேன். இது எப்படி வச்சுருக்கேன்றதை காட்டுறேன். எப்போதுமே கொத்தமல்லி கடையிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அடியில் இருக்கிற தண்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர், மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி மேலே வந்து இந்த டிஷ்யூ பேப்பரை இப்படி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து இதில் அடுக்கி போகாமல் இருக்கும். இது வந்து 10 நாள் ஆனாலும் நம்ம எப்படி வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சோமோ அப்படியே இருக்கும். 10 நாள் ஆனாலும் 10-15 நாள் ஆனாலும் கண்டிப்பாக கெட்டு போகாது. மேலே அந்த டிஷ்யூ மட்டும் கொஞ்சம் ஈரமாச்சு அப்படின்னு சொன்னால் இதை மட்டும் நம்ம டிஷ்யூ மட்டும் மாற்றிக்கலாம். நம்ம வந்து ரொம்ப இதை வந்து நம்ம அடியில் இருக்கிற வேர் பகுதியெல்லாம் நீக்கிட்டு அந்த தண்டை மட்டும் நம்ம அந்த இலையும் தண்டையும் வச்சு நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரியே நான் கருவேப்பிலையும் இந்த மாதிரி நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அடியில் ஒரு டிஷ்யூ போட்டிருக்கேன், மேலே ஒரு டிஷ்யூ போட்டு வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம எப்படி வாங்கிட்டு வரோமோ அப்படியே இருக்கும் நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கிறதுனால. இவ்வளோ தான் நான் 3rd ஷெல்ஃப்லேயும் வச்சுருக்கேன். அடுத்தது இந்த வெஜிடபிள் பாக்ஸ் இருக்குது. இந்த வெஜிடபிள் பாக்ஸில் நான் பெருசாக வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நான் ரொம்ப ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஏன்னா எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக டெய்லியும் வந்து தெருமுனையிலே கடை இருக்குது, காய்கறியும் டெய்லியாக ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கிக்கலாம். அதனால் நான் இதில் எதையுமே நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். கொஞ்சோண்டு ஒரு வெள்ளரிக்காவும் அதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காவும் இருக்குது. நான் அவ்வளோதான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஒரு பால் பவுடர் பாக்கெட் இருக்குது. இது மட்டும்தான் நான் இந்த ஃப்ரீசர் வெஜிடபிள் பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே நான் அதில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து கிட்டேயே ஃப்ரெஷ்ஷாக காய்கறி கிடைக்கும் போது எதுக்கு நம்ம போட்டு வேஸ்ட்டாக நம்ம ஸ்டோர் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு நான் இதில் எதுவுமே ஸ்டோர் பண்ண மாட்டேன். தினமும் வேண்டிய காய்கறி டெய்லி வாங்கிக்குவேன். ஃப்ரிட்ஜை நம்ம திறந்த உடனே பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃப்ரிட்ஜை வந்து திறந்த உடனே பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டில் ஆப்ப சோடா வச்சுருக்கோம்ல, அது இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் எதிராக நம்ம போட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. எஸ்பெஷலி அந்த வந்து மாவு புளிச்ச வாடை வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ண உடனே வரும். சில காய்கறிகள்லாம் கெட்டு போன ஸ்மெல் வரும். இது வந்து இந்த அது ஆப்ப சோடா நம்ம வீட்டில் எப்போதுமே வச்சுருப்போம். இந்த ஆப்ப சோடா இந்த மாதிரி நிறைய ஒரு பவுலில் போட்டு ஒரு ஓரமாக இந்த மாதிரி நம்ம டோர்லேயோ இல்லாட்டி ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே வச்சோம்னா பின்னாடி கேப் இருக்கும், கீழே விழுந்துடும். அதனால் நான் அந்த டோர்லேயே வச்சுருக்கேன். இது ஓப்பன் பண்ண உடனே எனக்கு எந்த ஸ்மெல்லும், இது கிட்டத்தட்ட நான் 1 இயராக நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது என்ன ஆகும்னா இந்த ஆப்ப சோடா வந்து கலர் சேஞ்ச் ஆகிரும். கலர் சேஞ்ச் ஆகிரும்போது இதை வந்து நம்ம தூக்கி கொட்டிட்டு வேறு போட்டு வச்சுக்கணும். நான் இப்போ தான் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தான் இதை மாற்றினேன். இது வந்து எப்படியும் ஒரு 2-3 மந்த்ஸ் வரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம அதை வந்து தூக்கி போட்டுட்டு வேறு போட்டு வச்சிடணும். டோரில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு டோரில் வந்து இங்கே ஒரு ட்ரே வச்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் வச்சுருக்கேன், அப்புறம் வந்து கொக்கோ பவுடர் வச்சுருக்கேன். இது வந்து பாப்பாவுக்கு மருந்து, அவளுக்கு இப்போ 2 வயசு தான் ஆகுது. இது வந்து பிறந்தப்போ அம்மா செஞ்சு கொடுத்த மருந்து, கார உருண்டைன்னு சொல்லுவாங்க. அவளுக்கு இப்போ 2 வயசு தான் ஆகுது. அவளுக்காக இது வாரத்தில் 2 முறை இதை வந்து இலைச்சி கொடுத்துருவேன், சுடு தண்ணியில் இலைச்சி கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து அப்பள பாக்கெட் பிரிச்சிருந்தது அதை வச்சுருக்கேன். இதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு அடிக்கடி வயிறு சரியில்லாமல் போகும் பெரியவளுக்கு, அதனால் அவளுக்கு ஆரோரூட் பவுடர் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து பசங்களுக்கு 2 பேரும் சாக்லேட்ஸ்லாம் அவ்வளோ உயிர் அவங்க 2 பேருக்கும், அதனால் இதில் சாக்லேட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். செகண்ட் ரேக் பார்த்திங்கன்னா எக் ஷெல்ஃப். நான் எக் ஷெல்ஃபில் எக்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். எக் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சுன்னா நான் ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன், அதில் இருக்கிற சின்ன சின்ன பாக்டீரியாஸ்லாம் வெளியில் வந்து நம்ம உடம்புக்கு வந்து கெடுதல் தரும். அதனால் நான் எப்போதுமே ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எக் வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. அதனால் நான் இதில் வந்து இது வந்து நான் ஃப்ரீயாக தான் விட்டுருப்பேன். இதில் வந்து நான் வெறும் பேக்கிங் அந்த ஆப்ப சோடா மட்டும்தான் வச்சுருக்கேன். அதேமாதிரி சாவி வந்து ஃப்ரிட்ஜோட சாவி வெளியில் வச்சா எங்கேயாவது தொலைஞ்சு போய்டும்னு சொல்லிட்டு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தேர்ட் ரேக்கில் வந்து நான் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இது வந்து இதில் ஒரு ஆர்கனைசர் வச்சுருக்கேன்,
ஆர்கனைசர் வச்சு. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டிலேயே அரைச்சது. இது நான் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் இதில் வச்சுருக்கேன் நான். பாதாம் பிசின் வந்து ஊற வச்சு நான் இந்த மாதிரி நான் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்குவேன். ஏன்னா இப்போ வெயில் நேரம் இல்லையா, அதனால் நம்ம வந்து ஜூஸில், பாலில், ரோஸ் மில்கில் இதெல்லாம் வந்து நம்ம கலந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் ஊற வச்சு மொத்தமாக இந்த மாதிரி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் வந்து நான் ஓமம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஓமம் வந்து வெளியில் வச்சா சீக்கிரமாக வண்டு வந்துடும். அதனால் நான் அது வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன். பசங்களுக்கு மருந்தெல்லாம் அவைக்கிறதுக்கு வேணும் ஓமம் அப்படின்றதுனால நான் ஓமம் இதில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவும் அதே மாதிரி தான், கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர், மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர், காம்பெல்லாம் கிள்ளிட்டு இந்த மாதிரி நம்ம வச்சுன்னா இதுக்கு வாங்கி எப்படியும் ஒரு 15 நாள் ஆச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை வந்து இப்படி தான் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் நம்ம வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எப்போதுமே நம்ம எப்படி வாங்கி வைக்கிறோமோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பக்கத்துலேயே ஒரு டப்பா வச்சுருக்கேன். இதில் வந்து பாப்பாவுக்கு சத்து மாவு கஞ்சி வீட்லேயே ரெடி பண்ணது காலி ஆகிடுச்சு. ரெடி பண்ணணும், அவளுக்கு கொஞ்சம் தான் இருக்குது. இதுதான் 3rd ஷெல்ஃபில் உள்ளது. அதேமாதிரி 4th ஷெல்ஃப், லாஸ்ட்டு ஷெல்ஃப் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 டப்பா வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு டப்பாவில் வந்து சாமிக்கு பூ வச்சுருக்கேன். இது ரொம்ப சீப்பாக கிடச்சிது பூவு, அதனால் நான் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம டப்பாவில் போட்டு வச்சிட்டோன்னா இது வாங்கி எப்படியும் ஒரு 10 நாள் ஆகுது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், பூவு அப்படியே இருக்குது பாருங்கள் நம்ம வாங்கினது. அதனால் இந்த மாதிரி டப்பாவில் எதுவுமே நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். அதேமாதிரி இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழமும் இஞ்சியும் நான் போட்டு வச்சுருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா இதுவும் வாங்கி ஒரு 15 நாள் ஆகுது. எலுமிச்சை பழம் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கிறதுனால அப்படியே நான் வாங்கி எப்படி வச்சனோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். இஞ்சியும் நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். எனக்கு வாஷ் பண்ணி வைக்கிறது என்னமோ பிடிக்காத, கொஞ்சம் ஃபங்கஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வாங்கி அப்படியே வச்சுருக்கேன். இதுவும் எப்படியும் வாங்கி இது ஒரு 15 நாள் ஆகுது. அப்படியே இருக்குது பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக. இந்த மாதிரி நம்ம டிஷ்யூ பேப்பரை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் எதுவுமே சீக்கிரமாக கெட்டே போகாது. ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 பாட்டில் இருக்குது. இதில் வந்து ரோஸ் சிரப் வச்சுருக்கேன். இது பாப்பாவுக்கு அடிக்கடி ரோஸ் மில்க் கேட்பா பெரியவா, அவளுக்காக இது ரோஸ் மில்க் வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இது வந்து சில்லி சாஸு, இந்த சில்லி சென்னா, சில்லி சிக்கன் இதுக்கெல்லாம் வந்து நம்ம செய்கிறதுக்கு இந்த சில்லி சாஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து சோயா சாஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஃப்ரிட்ஜு. இதில் வந்து இவ்வளோ நீட்டாக எவ்வளோ ஆர்கனைஸ் பண்ண முடியுமோ நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதுவரை இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் என்னோடய ஃப்ரிட்ஜை நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜை வாங்கினதுலேருந்து இதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரிட்ஜை நான் இவ்வளோ நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். புது ஃப்ரிட்ஜு நான் இப்படி தான் ஒரு பேட் ஸ்மெல் கூட இல்லாமல் நான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். இதை வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆஹா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.